හායි ඔයාලා ඔක්කොම මගේ YouTube channel එකට ආදරෙන් පිළිගන්නවා. මේ වීඩියෝ එකේ තියෙන්නේ මගේ ඉන්ටර්න් එක ඉවර වෙලා මම මොනවද කරේ කියලා. මේ සතිය මුලදී අපිට ලස්සන අඹේවල දාලා එන්න වුණානේ ඉන්ටර්න් එක ඉවර කරලා. ඇත්තටම ලොකු දුකක් නම් දැනුණා මාසෙකමාරක් වුණත්. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ හදන්න පටන් ගන්න එක. ඒකත් මෙන්න මෙහෙම හිමීට හිමීට හදුවා. කඩේ වැඩ කරන්නත් යන්න ඕන අවස්ථා තිබ්බේ නැතුවම නෙමෙයි. කඩෙත් වැඩ කරලා අර වැඩත් කරලා කොහොම හරි මේ සතිය ගෙවුනේ මෙන්න මේ විදිහට ප්‍රොපෝසල් ප්‍රසන්ටේෂන් එක හදලා ඉවර කරා. ආයෙමත් කැම්පස් එකට යන වීඩියෝ එකක් කරන් ආයෙත් හම්බ වෙමුකෝ.